ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்னைக்கு வடை இப்படி செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. பச்சைக்கடலை பருப்பு நூறு போட்டேங்க, பெரிய வாழைப்பூ இருக்குங்க, வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு, இஞ்சி எல்லாம் நறுக்கி வச்சுக்கிட்டேன். குட்டி குட்டியாக கொஞ்சம் நறுக்கியிருக்கேன் பாருங்கள். அந்த வாழைப்பூவை நறுக்கி வச்சுக்கிட்டேன். மீதி இருக்க வாழைப்பூவை அப்படியே அரைச்சிக்கணும் மிக்சியில் போட்டு. பச்சைக்கடலை பருப்பு எல்லாத்தையும், வாழைப்பூ எல்லாத்தையும் அரைச்சி எல்லாம் ஒன்றா பனைஞ்சு, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாமே போட்டு பனைஞ்சு எண்ணெயில் போட்டு சாப்பிட்டு பாருங்கள். ஈவினிங் ஸ்நாக்ஸு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் மதியானம் கொஞ்சம் ரசம் வச்சு